Hi, good morning Waterfall viewers. Welcome to the channel. இன்னைக்கு market updates பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு date 17 November 2021 Wednesday. 17 November 2021 புதன்கிழமை. லாஸ்ட் வீடியோல ஒரு GK question கேட்டிருந்தோம். அதோட ஆன்சர் என்னன்னு இன்னைக்கு பார்த்துடலாம். Question: Which food does not get spoiled? எந்த உணவு கெட்டு போகாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதோட ஆன்சர் தேன், honey. So இன்னையோட GK question என்னன்னு பார்க்க போலாமா? The first animal to go into space was. எந்த மிருகம் முதலில் விண்வெளியில் அனுப்பப்பட்டது? இதுதான் இன்னையோட GK question. இதோட ஆன்சர் உங்களுக்கு தெரியும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதோட ஆன்சரை கட்டாயம் ஷேர் பண்ணுறேன். வாங்க மார்க்கெட் அப்டேட்ஸ் பார்க்க ஆரம்பிக்கலாம். கோல்ட் ரேட் இன் சென்னை இன்னைக்கு பார்க்கலாம். 22 கேரட் கோல்ட் ப்ரைஸ் பர் கிராம் இன் சென்னை இன்னைக்கு எவ்வளோனா 4650 ரூபாய். ஸோ 1 கிராம் கோல்டு இன்னைக்கு 4650 ருபீஸ். இது நேத்தைய ப்ரைஸோட 19 ருபீஸ், 19 ரூபாய் கூடி இருக்கு. ஒரு பவுண்ட் கோல்டோட ப்ரைஸ் இன்னைக்கு 22 கேரட் கோல்ட் 37,200 ரூபாய், அதாவது 37,200 ருபீஸ் 1 பவுண்ட் கோல்டு இன்னைக்கு. ஸோ இது நேற்றைய விலையை விட 152 ரூபாய், 152 ருபீஸ் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. இன்னைக்கு கோல்டு வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கவங்க கொஞ்சம் யோசிக்கலாம். கோல்டு ப்ரைஸ் கூடி இருக்குங்க. 24 கேரட் கோல்ட் ப்ரைஸ் பர் கிராம் இன் சென்னை இன்னைக்கு என்னன்னா 5073 ரூபாய். ஸோ 1 கிராம் கோல்ட் 24 கேரட் 5073 ருபீஸ். இது நேற்றைய ப்ரைஸ் விட 21 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 21 ரூபாய் கூடி இருக்கு. ஸோ 1 பவுண்ட் கோல்டோட ப்ரைஸ் இன்னைக்கு 24 கேரட் 40,584 ருபீஸ், 40,584 ரூபாய் இன்னைக்கு 24 கேரட் கோல்ட் ஒரு பவுண்ட். இது நேற்றைய ப்ரைஸ் விட 168 ரூபாய் கூடி இருக்கு, 168 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ 22 கேரட் கோல்டும் சரி 24 கேரட் கோல்டும் சரி, ரெண்டு கோல்ட் ப்ரைஸுமே இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. So next market update, petrol price in Chennai. Petrol price இன்னைக்கு 1 liter is 101 rupees and 57 paise. ஒரு லிட்டர் பெட்ரோலோட பிரைஸ் இன்னைக்கு 101 ரூபாய் 57 காசுகள். அடுத்து டீசல் பிரைஸ் இன் சென்னை பார்க்கலாம். ஒரு லிட்டர் 91 ரூபாய் 59 காசுகள், அதாவது 1 லிட்டர் டீசல் பிரைஸ் 91 rupees and 59 paise. The next market update is the currency exchange rate. US dollars என்னன்னா ஒரு US டாலரோட price இன்னைக்கு இந்தியன் ருபீஸ்க்கு 74 rupees and 47 paise. ஒரு US டாலரோட price 74 ரூபாய் 47 காசுகள் இன்னைக்கு இந்தியா ரூபாய் மதிப்பில். இதுதான் என்னோட மார்க்கெட் அப்டேட்ஸ் வியூவர்ஸ். ஸோ தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸையும் இன்வைட் பண்ணி ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அகேன். கீப் வாட்சிங் ஆல் தி அப்டேட்ஸ் தட் கம்ஸ் அப் இன் வாட்டர்ஃபால். மார்க்கெட் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்டர்ஃபால் யூடியூப் சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஹாவ் அ நைஸ் டே.